எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். ஜோமம்மா சமையல். நாம் இன்றைக்கி ஜோமம்மா சமையலில் என்ன சமைக்க போகிறோன்னா ஹைதராபாத்தி சிக்கன் பிரியாணி தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ ஃபெஸ்டிவல் தீபாவளிலாம் வருது இல்லையா, தீபாவளி ஸ்பெஷலாக வச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையான 1.5 கிலோ அரிசியில் நம்ம 1.5 கிலோ சிக்கன் போட்டு நம்ம ஹைதராபாத்தி சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். இது தீபாவளி ஸ்பெஷலு. அதுக்கு நான் பாருங்கள், ஒரு 1.5 கிலோ அரிசிக்கு நான் ஒரு 600 கிராம் வெங்காயம் வெட்டி நீல வாக்கில் வெட்டி நைஸாக வெட்டி வச்சுருக்கிறேன். இதை நம்ம கோல்டன் ப்ரௌனாக நம்ம பொரிச்சு எடுக்கணும். நம்ம பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம பிரியாணி ப்ரிப்ரேஷன் பண்ண முடியும். நம்ம முதல்ல வெங்காயத்தை நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரிச்சு எடுத்துடலாம். இது 600 கிராம் பெரிய வெங்காயம் நல்லா நீல வாக்கில் வெட்டியிருக்கேன். நல்லா உடச்சி இப்படி உதிரியாக பண்ணிக்கிங்க. நம்ம பொரிச்சு எடுக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக பொரிஞ்சிடும். இந்த மாதிரி நம்ம உதிரியாக போட்டோம்னா. எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இதை நம்ம 2 முறையாக பொரித்து எடுத்துடலாம். நல்லா சீக்கிரமாக நல்லா வெந்து நல்லா கலகலன்னு வெங்காயத்தை எடுக்க முடியும். இது நம்ம 2 வாட்டியாக பொரித்து எடுத்துடலாம். இது ஒரு வாட்டி இது ஒரு வாட்டியாக நம்ம பொரித்து எடுத்துடலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். நல்லா செவந்து வெந்து வரட்டும். வெங்காயம் கண்ணாடி பாத்திரம் தாண்டி வந்துருச்சு. நல்லா கோல்டன் கலர் வரணும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கிட்ட நெருங்கிருச்சு. கரெக்டான பதம் வருது. இப்போ எடுத்தோம்னா தான் நல்லா கோல்டன் கலராக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் கருப்பான மாதிரி இருக்கும். பிரியாணி கலருமே கொஞ்சம் மாறிடும். கலர் வெங்காயத்தோட கலர் ரொம்ப டார்க் ஆச்சுன்னா பிரியாணி கலருமே கொஞ்சம் மாறிடும். இப்போ நம்ம எடுத்துடலாம். மறுபடியும் இருக்கிற வெங்காயத்தை போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். கோல்டன் கலர் வந்துருச்சு. இப்போ வெங்காயத்தை எடுத்துடலாம். இதுக்கு மேலே விட்டால் நல்லா மெரூன் கலர் வந்துடும். இது கோல்டன் கலர் இருக்கையிலே எடுத்துடணும் நம்ம வெங்காயத்தை. நம்ம இப்போ ஹைதராபாத்தி பிரியாணிக்கு நம்ம வெங்காயத்தை நல்லா பொரிச்சு எடுத்துட்டோம். அடுத்ததாக பாருங்கள், நம்ம பிரியாணிக்கு ஒலை வச்சுருக்கிறேன். சோறு வடிச்சிட்டு தானே போடணும் ஹைதராபாத்தி பிரியாணிக்கு. இது 1.5 கிலோ அரிசி போடுற அளவுக்கு நான் ஒரு 6 லிட்டர் 5 லிட்டர்லேருந்து 6 லிட்டர் தண்ணி வச்சுருக்கிறேன். சோறு வடித்து எடுக்கிறதுக்கு மூடி வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதி வரட்டும். இதில் பாருங்கள், 1.5 கிலோ பாசுமதி ரைஸை நல்லா கழுவிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணி கொதிச்சோடனே நம்ம அரிசியை போட்டுக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் போட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஹைதராபாத் சிக்கன் பிரியாணிக்கு நம்ம ஒலை வச்சுட்டோம். இப்போ 1.5 கிலோ சிக்கன் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். அதை சேர்த்துடலாம். நம்ம 1.5 கிலோ சிக்கனை நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். ஒலை நல்லா கொதி வரட்டும். நான் அடுப்பு போடலை. சிக்கன் சட்டியில் இருக்கிற சட்டி இருக்க சிக்கன் சட்டி அந்த அடுப்பு நம்ம போடலாம். மசாலாலாம் கூட்டிகிட்டு தான் நம்ம அடுப்பு போடணும். சிக்கன் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அடுத்ததான் நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற பாதி வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். பாதி வெங்காயத்தை இதில் சேர்க்கணும். பாதி வெங்காயம் அப்படியே இருக்கட்டும். நம்ம பாதி வெங்காயம் அதில் சேர்த்துருக்குறோம். ஒரு 7 பச்சை மிளகா கிட்ட நான் இடித்து வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா இடித்து வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம சேர்த்துடலாம். அதுதான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 200 கிராம் சேர்க்கலாம். இஞ்சி 100, பூண்டு 100. இது 100 கிராம். மறுபடியும் ஒரு 100 கிராம் இஞ்சி பூண்டும் சேர்த்து 200 கிராம் சேர்த்துருக்குறேன். மொத்தத்தில் புதினா மல்லி 2 பொடியாக நறுக்குனது அரைக்கட்டு. மொத்தம் அரைக்கட்டு. இதில் அரைக்கட்டு, புதினாவில் அரைக்கட்டு, மல்லியில் அரைக்கட்டு. நான் கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம அரிசி வடித்து போடும்போது போடுறதுக்காண்டி அதுலேருந்து கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருக்கிறேன். பொடியாக நறுக்குனது நறுக்கி தான் போடணும். கொத்தமல்லியும் புதினாவையும் நல்லா நறுக்கி போடணும். அடுத்ததாக பாருங்கள், ஏலக்காய் ஒரு 8 இருக்குது. ஏன்னா நம்ம ஹைதராபாத்தி பிரியாணி நல்லா பட்டை கிராம்பு ஏலக்காய் ஸ்பைசி கொஞ்சம் வாசனை நல்லா இருக்கணும். பாருங்க, பட்டை உடச்சி போட்டுக்கலாம். ஒரு அன்னாசி பூ, ஒரு 10 கிராம்பு, சாஜிரா கொஞ்சம் சாஜிரா நல்லா 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அடுத்து நம்ம இதில் உப்பு, தனி மிளகாத்தூள் சேர்க்கணும். இது காஷ்மீரி மிளகாய் அரைச்ச பேஸ்ட்டு. உங்கள்கிட்ட தூளாக இருந்தால் நீங்கள் தூள் போட்டுக்குங்க. என்கிட்ட அரைச்ச பேஸ்ட்டாக இருந்துச்சு, நான் அரைச்ச பேஸ்ட்டாக சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி மிளகாய் பேஸ்ட்டு கலருக்காக போட்டிருக்கேன். அடுத்து இது
நம்ம மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், இது வந்து நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இந்த பிரியாணிக்கு மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு கைப்பிடி, 2 கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு போட்டிருக்கேன். கல் உப்பு 2 கைப்பிடி, பொத்துனாப்பில் டைட்டாக எதுக்கு எவ்வளோ இருக்குமோ அவ்வளோதான் 2 கைப்பிடி சேர்த்துருக்கேன் கல் உப்பு. அடுத்து நம்ம வந்து தயிர் சேர்க்கணும். தயிர், லெமன், நம்ம லெமன் சேர்த்துக்கலாம். ஒரு 2 லெமன் சேர்த்துருக்கேன். 2 லெமனோட ஜூஸ் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து தக்காளி போட மாட்டோம் இல்லையா நம்ம ஹைதராபாத் பிரியாணிக்கு, அதுக்கு தேவையான புளிப்பு சுவை வேணும் இல்லையா, அதனால நான் வந்து ஒரு நல்ல பெரிய லெமன் ஜூஸ் வந்து ஒரு 2 லெமன் ஜூஸ் வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன். அடுத்ததாக 400 ml 300 ml தயிர் சேர்க்குறேன். நம்ம வந்து நார்மலாக நம்ம சென்னை பிரியாணிக்கு வந்து 200 ml தயிர் சேர்ப்போம் 1 கிலோவுக்கு. ஹைதராபாத்தி பிரியாணிங்கிறதுனால நம்ம வந்து 1.5 கிலோவுக்கு வந்து நான் வந்து 400 ml தயிர் சேர்க்குறேன். ஏன்னா புளிப்பு தன்மைக்காக ஒரு 100 ml தான் நிப்பாட்டியிருக்கிறேன். பாருங்கள், ஒரு 400 ml போட்டிருக்கேன். இது வந்து 1/2 லிட்டர் தயிர். அடுத்ததாக நம்ம வந்து ஒரு 200 ml எண்ணெய் சேர்க்கலாம். மொத்த பிரியாணிக்குமே 200 ml சேர்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து எண்ணெயில் தான் நம்ம வெங்காயத்தை பொரிச்சு எடுத்துருக்கோம். அதுலேயும் கொஞ்சம் இது எண்ணெய் தன்மை இருக்கும். அதனால நம்ம வந்து 200 எண்ணெய் நான் சேர்க்குறேன். ஒரு 100 நெய் சேர்ப்பேன் தம் விடும்போது. இப்போ நம்ம வந்து கடலை எண்ணெய் தான் நம்ம வந்து ஒரு 200 ml சேர்க்குறோம். இதை வந்து நல்லா பெசரி கொடுத்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கரைஞ்சி வரணும். வந்தால் தான் வந்து நமக்கு வந்து உப்பு தெரியும், மசாலா தெரியும். காரம் கம்மியாக இருக்குது, உப்பும் கம்மியாக இருக்குது. உப்பு வந்து கரையணும். கல் உப்பு போட்டிருக்கனால கொஞ்சம் நேரம் கரையட்டும். நம்ம வந்து பச்சை மிளகா வேறு இடித்து போட்டிருக்கோம். ஆல்ரெடி வந்து காஷ்மீரி சில்லி கொஞ்சம் போட்டிருக்கிறோம். மிளகாத்தூள் வந்து 1.5 ஸ்பூன் போட்டிருக்கிறோம். பத்தலை, காரம் பத்தலை. இப்போ பாருங்கள், மறுபடியும் நான் 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்க்குறேன். நல்லா கலரி கொடுத்துடணும். அடுத்தது நம்ம வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இது ஒன்றும் நம்ம பிரியாணி பைசஸாக நம்ம கொஞ்சம் தூள் பண்ணி வீட்டில் எப்போவுமே வச்சுருப்போம். அந்த தூள் தான் போடுறோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அது வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன். நம்ம பிரியாணி பைசஸ் வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, வெறும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது 3 போட்டு தூள் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அது வந்து பாருங்கள் நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து போட்டிருக்கிறேன். இப்போ வந்து நல்லா நம்ம கலந்து கொடுத்துடலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணி கொதிக்க விடலாம். கொதிக்க வச்சுட்டு சிம் பண்ணிடணும். ஏன்னா அரிசிக்கு கொதிக்கிற வரைக்கும் கறி ரொம்ப வேக விடக்கூடாது, கறி உடஞ்சிரும். வச்சு இப்போ பிரியாணி மசாலாவை தூக்கி நம்ம அடுப்பில் ஏற்றிடலாம். இப்போ பிரியாணி மசாலா கொதி வரட்டும். தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். அந்த சிக்கனில் இருக்க தண்ணியே போதும். நல்லா கொதி வரட்டும். தண்ணி தேவைன்னா நம்ம சோறு வடித்த தண்ணி இருக்கும் இல்லையா, அப்போ கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஹைதராபாத்தி பிரியாணினாலே நம்ம வந்து குங்குமப்பூ கண்டிப்பாக சேர்த்தாலும், நான் குங்குமப்பூ எடுத்து சுடுதண்ணியில் நான் வந்து கலந்து வச்சுருக்கேன். அது நல்லா ஊறி நல்லா கலந்து கலர் நல்லா வரட்டும். ஏன்னா ஹைதராபாத்தி பிரியாணினால எல்லோயிஷாக இருக்கும். 3 கலராக இருக்கும், ஒயிட்டு, எல்லோ, ரெட்டு. இது 3மா இருக்கும். மசாலா வந்து கீழே வந்து திக்காக ரெட்டாக வரும். மேலே இருக்கிற ரைஸ் வந்து எல்லோவாக வரும். நடுவில் இருக்கிற ரைஸ் வந்து ஒயிட்டாக வரும். அதுக்கு தான் நான் வந்து குங்குமப்பூ ஊற வச்சுருக்கேன். குங்குமப்பூ ஊறட்டும். மசாலா நல்லா கொதி வந்துருக்கு பாருங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்குது. இப்போ தான் நல்லா கொதி வருது. இப்போ நம்ம சிம் பண்ணி மூடி வச்சிடலாம். ஏன்னா நம்ம சோறு வடித்து போடுவோம் இல்லையா, உலை தண்ணியுமே நல்லா கொதிக்குது பாருங்கள். சைட்லலாம் ஓர தண்ணிலாம் ஆவி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரிசி போடுற ஸ்டேஜ் அதுவும் வந்துருச்சு. இதுவும் நல்லா கொதி வந்துருச்சு. சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி பிரிஞ்சு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். சிம்மில் வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். அடுத்ததாக நம்ம வந்து உலைக்கு வந்து அரிசி போட்டுடலாம். தண்ணி வந்து கொதி வந்துருச்சு. இது வந்து கொஞ்சம் அந்த சூடு மேலேயே வச்சோம்னா நல்லா அந்த குங்குமப்பூவில் இருக்க கலர் நல்லா இறங்கும். அதனால அந்த சூடு மேலே வச்சுருக்கிறேன். சரி, நல்லா மலமலன்னு கொதிக்குது. இந்த தண்ணி இப்படி கொதிக்கும் போது கொஞ்சம் சாஜிரா போட்டுக்கலாம். சோறு நல்லா மணமாக இருக்கும். நல்லா 1 ஸ்பூன் அளவுக்கு சாஜிரா போட்டிருக்கேன்.
ஒரு கைப்பிடி புதினா, நல்லா சோறுக்கு தேவையான 2 கைப்பிடி உப்பு, 1 2 உப்பு போட்டிருக்கேன். அடுத்து நம்ம ஊற வச்சு வடித்து வச்சுருக்கிறேன். ரைஸில் உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்புமே ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து சோறை வந்து நான் சென்னை பிரியாணின்னா நம்ம என்ன செய்வோம், ஒரு 50% தான் சோறை வேக வச்சு நம்ம வந்து போடுவோம். ஏன்னா நம்ம அதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி, அளவு தண்ணி சிக்கனில் வைப்போம். இதில் வந்து தண்ணி வைக்க மாட்டோம். அதனால நம்ம அதில் வந்து 75% சோறை வேக வைக்கணும். வேக வச்சு தான் நம்ம வந்து வடித்து நம்ம வந்து ஹைதராபாத்தி பிரியாணியில் நம்ம வந்து தம் பண்ணணும். இப்போ வந்து 75% சோறு வேகட்டும். நல்லா சிக்கனை நல்லா திறந்து நம்ம கிளறி கொடுத்துடலாம். ஹைதராபாத்தி பிரியாணி மசாலாவுமே நம்ம வந்து அடி மசாலா சிக்கனோட வர்றது ஆரஞ்சு கலராக தான் இருக்குமே தவிர ரெட்டாக இருக்காது. புளிப்பு எல்லாமே ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம ரைஸுக்கும் ரொம்ப கரெக்டான அளவு உப்பு போட்டுருக்கோம். ரொம்ப கரெக்டாக இருக்கும். சிக்கனும் கொஞ்சம் வேகட்டும். ஹைதராபாத்தி பிரியாணிக்கு கொஞ்சமாக திராட்சையும் முந்திரியும் போடணும். அதனால் கொஞ்சம் லைட்டாக நெய் விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அந்த திராட்சை லேசாக ஊதி வந்தால் போதும். ரொம்பலாம் செவக்கணும்னு ஒன்றும் கிடையாது. சோறையுமே லைட்டாக கிண்டி கொடுத்துக்கலாம், கிளறி கொடுத்துக்கலாம். இன்னும் ரொம்ப வெந்துடக்கூடாது இல்லையா சோறு. விழுக்காடு வெந்துருச்சு. இன்னொரு 20 விழுக்காடு வெந்தால் போதும், வேகட்டும். அவ்வளோதான். இதை அடுப்பையும் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே அப்படியே லேட்டாக வறுத்துடலாம். இப்போ நம்ம வந்து சோறு வடிக்கிற பதம் வந்துடுச்சு. இந்த சட்டியை கீழே இறக்கிட்டு அந்த சோறை இறக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு 75% சோறு நல்லா நீல வாக்கில் வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ரைஸை வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு தோசை தவா வச்சு தம்லேயே தான் நம்ம வந்து இந்த சோறை வந்து நம்ம வந்து புழுங்க வைக்கணும். ஏன்னா தண்ணி வைக்கல இல்லையா சிக்கனில், அதனால் சீக்கிரம் அடி பிடிச்சிரும். அதனால் தோசை தவா வச்சுட்டேன், அடுப்பு போட்டுட்டேன், சூடு ஏறட்டும். வாங்க, நம்ம தோசை தவா வச்சு தான் நம்ம வந்து பிரியாணி சட்டியை நம்ம தூக்கி வச்சுருக்குறோம். இப்போ வந்து சோறு நம்ம வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ சோறை வந்து நம்ம வந்து இதில் போட்டு தம் பண்ணிடலாம். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். நம்ம ஒரு பாதி ரைஸ் போட்டிருக்கிறோம். இப்போ கொஞ்சமாக ஆனியன், கொஞ்சமாக அள்ளி புதினா, கொஞ்சமாக அடுத்ததான் பேலன்ஸ் ரைஸ் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இப்போ நம்ம சோறு வடித்த தண்ணி இருக்குல்ல, அது ஒரு கப்பளவு சேர்த்துக்கலாம். ஒரு கப்புனா இது வந்து பாதி தான், ஒரு கப்பளவு. நான் ஃபுல்லாக ஊற்றலை, பாதி தான் ஊற்றிருக்கேன். ஒரு சின்ன கப்பளவு சேர்க்குறேன். அடுத்து பொரிச்ச வெங்காயம், புதினா, மல்லி. அடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா முந்திரி திராட்சை, அது அடுத்ததான் நெய். அடுத்ததான் கொஞ்சமாக கரம் மசாலா. நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த கரம் மசாலா. அடுத்ததான் நம்ம குங்குமப்பூ சுடுதண்ணியில் வச்சுருந்தோம்ல, அந்த குங்குமப்பூ தண்ணி கலருக்காக, எல்லோக்காக.
இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து ஃபுல் சிம் பண்ணிடலாம். ஃபுல் சிம் பண்ணிவிட்டு அடுப்பை ஃபுல் சிம் பண்ணிவிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து தம் வைக்க போகிறோம். அந்த சோறு வடித்த தண்ணியை தூக்கி நம்ம வந்து ஃபுல் தம் வச்சுட்டோம். இப்படியே ஒரு 20 நிமிஷம் விட்டுறணும். ஃபுல் சிம்மு வச்சு தோசை தவா வச்சு ஒரு 20 நிமிஷம் இப்படியே விட்டுறணும். நம்ம ஒரு 20 நிமிஷம் சிம் பண்ணியிருந்தோம் இல்லையா? இப்போ நம்ம புளிங்கிருச்சான்னு சொல்லி பார்க்கலாம். வாவ், அவ்வளோ சூப்பராக ஆவி வந்து தம்மு இதாகிடுச்சு பாருங்கள். மாஷா அல்லாஹ், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கலர் 3 கலராக வந்திருக்கு பாருங்கள். ஆரஞ்சு, எல்லோ, ஒயிட்டு 3 கலராக வந்திருக்கு பாருங்கள். பிரியாணி ரொம்ப சூப்பராக, ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா பதமும், சோறோட பதமும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஹைதராபாத் பிரியாணியும் ரொம்ப குலைவாக, கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக இருக்காது, கொஞ்சம் விரவாக தான் இருக்கும். அப்போ தான் இந்த ஹைதராபாத் பொலப்பலன்னு இருக்கணும் இல்லையா அந்த ரைஸு, அதனால் அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் பீஸோட எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு பாருங்கள். ஹைதராபாத்தி பிரியாணி, சிக்கன் பிரியாணி. நீங்களும் இது போல் இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் இது போல் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.